ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா? நாங்கள் சவுத் வேல்ஸில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து நாங்கள் போகிற பாதை. அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஒரு காட்டுக்குள்ளே, அதாவது ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளான் இருக்குது. மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இது வந்து எல்லா சுற்றுலா பயணிகள் வந்து தினம் தினம் இங்கே வந்து போவாங்க. இப்போ நாங்களும் இன்றைக்கு இதை தெரிவு செய்திருக்கிறோம். இந்த பாதை வந்து சரியான ஒரு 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 பக்கம் தான் வாகனம் போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு ரோடு தான். இது வந்து பாருங்கள், போகும்போதே நல்ல அழகாக இருக்குது. அவ்வளவு இந்த சவுத் வேல்ஸ் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னு தான் சொல்லுவாங்க. சம்மர் காலத்தில் எல்லோரும் இங்கே தான், லண்டன் மற்ற பகுதிகளிலேருந்து இங்கே வந்து கூட வருவாங்க. நாங்களும் இங்கே இன்றைக்கி போயிருக்கிறோம். இது வந்து பாருங்கள், கரவன் போட்டுக்கிறாங்க பக்கத்தில். நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இப்படி தான் வந்து கரவன் போட்டு ட்ரெண்ட் அடித்து இங்கே தங்கியிருந்து இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. எனக்கு சரியான சந்தோஷம் இன்றைக்குன்னா வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இது நாங்கள் இந்த காரை பார்க் பண்ணிவிட்டு வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து போகிற பாதை தான். பாருங்க, நடந்து போகணும். இந்த வாட்டர் ஃபால்ஸ், இந்த பகுதியில் வந்து 4 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸுன்ற நேம் வந்து ப்ரோ ஆர் ஸ்கைடவ் என்றது தான் இந்த வாட்டர் ஃபால்ஸுன்ற நேம்ஸ். இங்கே 4 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதில் ஒன்றுக்கு தான் இப்போ நாங்கள் முதலாவதாக போகிறோம். அது வந்து இப்போ நாங்களும் பாருங்கள், இப்போ நடந்து போகிறோம். ரொம்ப நாங்கள் சரி கிட்டத்தான் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குமென்னு பார்த்தா மலை உச்சிக்கு போய்த்தான் நாங்கள் பார்க்கணும். அங்கே இருந்தால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து விழும். அப்போ போய் கொண்டுக்கிறோம், எங்கடா வாட்டர் ஃபால்ஸை காணோம்னு நடந்து போகிறோம். சரி, போகும்போது எங்களுக்கு தெரியலைன்னா எங்களுக்கு அப்போ தானே ஒரு உற்சாகத்தில் நாங்கள் ஃபால்ஸை பார்க்க போகிறோம்னு சொல்லி ஆசையாக டான்ஸ் பண்ணி நாங்களும் போகிறோம். அவ்வளோ ஹாப்பி எங்களுக்கு. இங்கடா வாட்டர் ஃபால்ஸை காடவோடு நாங்களும் தேடி அந்த வாட்டர் ஃபால்ஸ் சத்தத்தையும் காடலை. சரி, ஓகே, நம்ம போயிட்டு பார்ப்போம்னு பார்த்தா கிட்ட இந்த மாதிரி இந்த காடுகளை பார்க்கும்போது நல்ல குளிர்ச்சியாகவும் இருந்தது. என்னென்னா நல்ல வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துல நடந்து போக நல்ல இதமாக இருக்குது. ஒரு சூப்பர், ஒரு என்னென்னு சொல்கிறது, வியூ சூப்பராக இருந்தது. ஒரு காட்டுக்குள்ளே எப்படி நீங்கள் நடந்து போவீங்களா அது மாதிரி தான். நம்ம இங்கே வார சுற்றுலா பயணிகள்கிட்ட எல்லாம் கேட்குறோம், எங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் அங்கே இருக்குதுன்னு சொல்ல அவங்க சொன்னால், நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போங்க, அங்கே இருக்குது, வெரி நைஸ்ன்னு எல்லாருமே அந்த ஒரு இது ஹாப்பியாக தான் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் நினச்சோம், ஓகே, நல்ல வாட்டர் ஃபால்ஸ் தான், நம்மளும் போவோம்னு சொல்லி என்ன கொஞ்சம் எல்லா இடம் ஏறி போகணும். அந்த நிறைய ஸ்டெப்ஸுகள் போட்டுக்கிறாங்க. மற்றது மலையில் நாங்கள் ஏறி போகணும். இன்னும் கொஞ்சம் டயர்டு. நாங்களும் முடிச்சுகள் எல்லாம் கட்டிட்டு சாப்பாடுகளும் எடுத்துகிட்டு ஜாக்கெட்டுகளும் எடுத்துக்கொண்டு மேலே போகிறோம். என்னென்னு சொன்னால் குளிர்மேண்டு. ஆனால் எங்களுக்கு குளிரே இல்லை. நடக்க கொஞ்சம் விதமாக தான் இருந்தது. தேடி பார்த்து ஒரு கட்டத்தில் வெறுத்து போச்சு, எங்கடா வாட்டர் ஃபால்ஸை காணமேன்னு சொல்லி. ஆனால் பார்த்தா கூட்டமாக மக்கள் போயிட்டே இருக்கிறாங்க அங்கே. சரி, கூட்டம் நம்ம ஓகே, அவங்கள்ட பாதையை நாமளுமே போவோமேன்னு பார்த்தா அந்த வாட்டர் ஃபால்ஸ் இந்த பாருங்கள் கிட்ட நாங்கள் கண்டுட்டோம். ஐயோ, இந்த வாட்டர் ஃபால்ஸ் சத்தம் கேட்குதுண்டவே இங்கே கிட்ட வந்துட்டோமே என்றுட்டு குடுட்டு ஓடி போய் சரி, அந்த ஒரு சந்தோஷம் தானே. வெளியில் நின்று பார்த்தோம். வெளியில் நின்று பார்க்கும்போதே அழகாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா அதுக்கு ஒரு பாதை விட்டுருக்குறாங்க, ஒரு வழி விட்டுருக்குறாங்க. நாங்கள் அதுக்குள்ளே இறங்கி போய் பார்க்கணும். அப்போ அதை கண்டுட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் அந்த வழியால் இறங்கி போகிறோம். ஆனால் என்ன, மழை பெஞ்சிருந்தது. முதல் நாள் வந்து நல்ல மழை. இந்த வெதர் வந்து கொஞ்சம் மழையும் வெயிலுமாய் தான் இருந்தது. ஏனெண்டா இது வந்து இந்த பனி வாரத்துக்கு, அதாவது இங்கே வந்து குளிர் வாரத்துக்கு முதல் மாதம் தானே. இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாத கடைசியில் வந்து இங்கே வந்து கொஞ்சம் மழையும் பெய்யும். அப்போ மழையும் பெஞ்சிருக்கா, வழுக்குது எல்லாமே. நாங்கள் இப்போ எல்லா இடம் கால் வச்சா டக்குன்னு சறுக்கி கீழே விழுந்துடுவோம். இங்கே பாருங்கள், இது வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற அந்த பாறை தான். அதில் போயிட்டு நாங்கள் வந்து எனக்கு குதூகலம், அப்படி ஒரு ஹாப்பி, என்ன வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டோமேன்னு சொல்லி சரியான ஹாப்பியாக இருந்தோம். ஆனால் இங்கே அந்த ஃபால்ஸில் வந்து குளிக்க முடியாது. வார தண்ணி வந்து கொஞ்சம் இந்த ஒரு டல் கலராக தான் வந்துச்சு. ஒரு மண்ணுகளோ என்னவோ தெரியாது, குளிக்க முடியாது. அந்த தண்ணி வந்து சரியான குளிர், ஜில்லன் குளிர். அந்த என்ன தொட்டிங்கன்னு சொன்னால் அப்படி உசிர் போகிற மாதிரி குளிர். இந்த பாருங்கள், தண்ணி வந்து ஒரு டல் கலராக தான் வருகுது. இது நான் மேலே இப்போ நின்றது வந்து மேலே, கீழே தான் இந்த தண்ணி வந்து பாருங்கள் கீழே போகுது. இதுக்கு கீழே நடந்து வரணும். ஆனால் இது வந்து கொஞ்சம் சரியான ஆபத்தான ஏரியா. இது மக்கள் வந்து மெல்லமாக தான் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒருக்கா வலிக்கிச்சதுன்னா சரி, நாங்கள் கீழே அம்போதான். அவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பற்ற பிரதேசம் தான். ஆனால் இந்த ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் வந்து இங்கே ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அந்த நீச்சல் பண்ணி அந்த ஃபால்ஸில் வந்து இங்கத்த பிள்ளைகள் வந்து அப்படி அந்த இந்த மாதிரியான இடங்களை தான் ட்ரைனிங் பண்ணுவாங்க. நாங்கள் கொஞ்சம் நேரம் இதில் நின்றுட்டு எங்களுக்கு விட்டுட்டு மனம் இல்லைன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருந்தது. பட் இது கொஞ்சம் அவ்வளோ பெரிய லெவலான வாட்டர் ஃபால்ஸ் இல்லை.
இன்னொரு இடம் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா இங்கே இந்த பகுதியில் வந்து 4 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அப்போ அந்த 4யும் நாங்கள் பார்க்கணும். இந்த ஏரியா தான் மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸுக்கான ஒரு பிரதேசம்னு சொல்லுவாங்க. அதை முடிச்சுட்டு சரி ஓகே நம்ம மற்ற வாட்டர் ஃபால்ஸு போவோம்னு சொல்லி பார்த்தா எல்லா மக்களும் வந்து இப்படி தான் நாங்கள மாதிரி சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு இடங்களில் வந்து நின்று தான் போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் நடக்கல. ஏன்னா எல்லாம் கல்லுகளும் இங்கே பாருங்கள், இந்த கல் நீங்கள் கொஞ்சம் சறுக்கிச்சிங்கன்னா சரி மண்டை போச்சு. அந்த மாதிரி தான் இது கொஞ்சம் பார்த்து இப்போ நாங்கள் பாருங்கள் கேமரா கூட எங்களுக்கு நடக்கும்போது அங்கேயும் இங்கே ஆடி தான் வருவேன்னு சொன்னால் அது நாங்கள் ஒரு கையில் ஒரு மரத்தை பிடிச்சிட்டோ அல்லது ஒரு பேலன்ஸ் பண்ணி தான் நாங்கள் வரையலும். ஏன்னா அவ்வளவு இந்த ரோடு வந்து குட்டி ரோடு. அந்த ரோடு இன்னொரு பாதை, ஒரு காட்டுக்குள்ளே உள்ள பாதை, அதுக்குள்ளே நாங்கள் போகணும். சரியான என்ன சொல்கிறது, கொஞ்சம் பாதுகாப்புனா நாங்கள் வந்து சரியான பாதுகாப்பாக போகணும், சரியான கவனமாக போகணும் இந்த பாதை வழியில். என்னென்னா அவ்வளவு கொஞ்சம் டேஞ்சரஸான ஏரியாக்கள் தான். சரின்னு பார்த்தா அதோட இங்கே வர சுற்றுலா பயணிகள் எல்லாருமே தங்களோட டாக்ஸ் நாய்களை கொண்டு வரதும் அதுகள் அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிய அதுகளும் இப்படி தான் நம்மளுக்கு ஓடி திரியுதுகள். இதெல்லாம் நாங்கள் போகிற பாதை தான் பாருங்க. ஒரு சனம் நடமாட்டவும் இல்லாத ஒரு பாதைகள், ஒற்றையடி பாதைன்னு தான் சொல்லலாம். வார சுற்றுலா பயணிகளும் இங்கேருந்து போகிற சுற்றுலா பயணிகளும் தான் எல்லாரும் அவைக்கு பின்னால் நாங்களும் போகிறோம். சரி முதலாவது வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ் பார்ப்போம்னு சொன்னால் அது ரொம்ப தூரம். அப்போது கண்ணை கட்டிச்சடாப்பா. இது ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ். இது கொஞ்சம் அழகான வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து சரியான தண்ணி நல்ல ஃபோர்ஸாக வந்துச்சு. இந்த தண்ணி இந்த ஏரியாவும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு இடம்னு சொல்லி அப்படி ஒரு என்னன்னு சொல்கிறோம், அப்படியே அந்த தண்ணி சத்தம் இயற்கை காட்சி அவ்வளோ ஒரு வடிவாக இருந்தது. இங்கேயே ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ஸ்டே பண்ணலாமான்ற ஒரு எண்ணம் வரும். அப்படி ஒரு இடம் வந்து இங்கே பாருங்கள், என்னுடைய ஹஸ்பண்ட் கீழே இறங்கிட்டேன், நான் கீழே இறங்கல. எனக்கு அவ்வளோ பயம். என்னடா கீழே இறங்கினா விழுந்துடுவேணும். அப்படி விழுந்தா சரி அப்படியே தண்ணி அடித்து கொண்டு தான் போகணும். இதை அப்படியே அடித்து கொண்டு அங்கால ஒரு ஏரியாவுக்கு போகுது. நாங்கள் மேலே நிற்கிறோம். இந்த தண்ணி எங்கேயோ இருந்து வருகுது. அது அங்கே இருந்து வருது. அங்கே பாருங்கள், இன்னும் ரொம்ப தூரத்துலேருந்து தண்ணி வருது. அங்கே நான் இது வீடியோவில் வந்து அவ்வளோ போஸாக தெரியலை. குட்டை நொண்டிங்கொண்டு அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும். இந்த பாறைகள் எல்லாம் அவ்வளோ கூராக கிடந்துச்சு. நான் தண்ணி அரிச்சரித்து அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் எனக்கு என்ன கட்டுப்படுத்தி கொள்ள முடியலை. என்னன்னு சொன்னால் கீழே இறங்குவோமேன்னு சொல்லி கீழே இறங்கி தான் பார்ப்போமேன்னு மெல்ல இறங்கிட்டு நான் ஒரு காலடி எடுத்து வைக்க முடியலைன்னா பயம். அவ்வளோ விழுந்துருவேனான்னு என்ன நம்மளுக்கு போயிட்டோமா நம்ம எதை சொல்க போய் இறங்கி பார்ப்போமேன்னு சொல்லி வெற்றி நட போட்டாச்சு. போய் இறங்கியும் பார்த்து நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் தாண்டியாச்சு. சில ஜனங்கள் வந்து இறங்கல. எங்களோட வந்தவங்களையே நாங்கள் விட்டுட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் முன்னுக்கு ஓடி வந்துட்டோம். அவங்களுக்கு ஏலாது, நடந்து களைச்சி போயிட்டாங்க. அப்போ அவங்களும் ஒரு இடத்துல வந்து ரிலாக்ஸாக உட்காந்துட்டாங்க. எங்களுக்கு ஃபால்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் தான் நாங்கள் அதை என்ஜாய் பண்ணிட்டோம். நல்லாவே ஒரு சரியான பிரயோசனமான இடம். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்ல ஒரு இங்கே பாருங்கள் அவ்வளோ அழகான வியூ வேணா. அப்போ அது நடக்கிறது வந்து பெரிய ஒரு விஷயம் இல்லை. இங்கே வந்து கொஞ்சம் நேரம் இருந்தாலே அந்த களைப்பு போயிடும். ஓகே, நாங்கள் இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டோம். திருப்பி போகிறத நினைச்சா தான் அப்படியே உசிர் போகுது. அப்படி ஒரு பயம். ஏன்னாண்டா நாங்கள் இறங்கிட்டோம், ஈஸியாக இறங்கிட்டோம். இனி ஏறுறது எப்படி அதுன்னு தான் தெரியலை. ஏன்னா ஏறுறது வந்து ஏறி போக கால் தூக்கி எடுத்து படியில் தானே நாங்கள் ஒவ்வொரு படியிலையும் நாங்கள் கால் வச்சு போகணும். அது எப்படி ஏற போகிறப்பண்டே தெரியல. அதை பற்றி சிந்தனையில் இப்போ நாங்கள் ஃபால்ஸில் விளையாடுவோம். அவ்வளவுதான். எங்களுக்கு தண்ணியை கண்டாச்சு. ஆனால் குளிக்க வழி இல்லைன்னு அவ்வளோ குளிர். ஒரு சனமும் குளிக்கல, ஒரு மக்களும் குளிக்கல. கால் வைக்கவே அப்படி உச்சி வர குளிருது. அப்போ சரி ஓகே, நாங்களும் அந்த 2 ஃபோட்டோக்கள் எடுக்க வேண்டிய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஒரு கொஞ்ச நேரம் விளைப்பாரி அதில் எவ்வளவு எங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து அந்த ஃபால்ஸுன்ற முன்பக்கம். இது அந்த பங்காள தான் ரொம்ப ஃபோர்ஸாக வருது. இதில் கொஞ்சம் இதாக வருது. ஆனால் இந்த பாறைகள் கொஞ்சம் கடினமானது. பாறை வந்து சரியான அந்த எல்லாமே இந்த கல்லுகள் வந்து கால் வச்சா குத்துற மாதிரி தான் இந்த கல்லுகள். அப்போ அதில் வந்து நாங்கள் கவனமாக தான் நடக்கணும். மெல்ல தான் நான் இறங்கி போகிறேன். ஆனால்
அந்த என்னென்னு சொல்கிறது, சரியான ஒரு கஷ்டமான ஏரியா வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் போகிற சந்தர்ப்பம் வந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. என்னென்னு சொன்னால் இதுகள் கொஞ்சம் ஆபத்தான இது ஒரு சனமும் கீழே இறங்கியில் நாங்கள் தான் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் துணிவு கொஞ்சம் அதிகம் தானே, நாங்களும் இறங்கி கொஞ்சம் இப்படியான இப்படி தான் இருந்தோம். அந்த மாதிரி உள்ளே போய் அந்த ஒரு அடுத்த அடி எடுத்து வைக்கல நாங்கள் சும்மா நின்று போட்டு வந்ததை ஒழிய அதுக்குள்ளே வந்து நாங்கள் ரொம்ப நேரம் நிற்கலைன்னா கொஞ்சம் இது பயமாக இருந்தது. நல்ல அழகாக தான் இருந்தது. ஏன்னா இந்த ஏரியா வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் ஒன்று ஒன்று ஒரு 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 டைமுக்கு வந்து ஒரு 300-400 சுற்றுலா பயணிகள் வராங்க. சின்ன பிள்ளைகள் வயசு வந்தவங்க இங்கே வந்து வெள்ளையாக்களுக்கு வந்து வெள்ளை இனத்து மக்களுக்கு வந்து இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள் சுற்றுலா போயிட்டு இந்த மாதிரி இடங்களில் ஸ்டே பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ நாங்களும் இந்த சம்மர் ஹாலிடே வந்து இப்படி இன்றைக்கு வேல்ஸ் போன இடத்துல வாட்டர் ஃபால்ஸும் பார்த்தாச்சு. இதுவும் ஹாப்பி. அதோட என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து அடுத்த 2 வாட்டர் ஃபால்ஸையும் பார்க்கணுமெண்டு இதுவே எங்களுக்கு மூச்சு தள்ளுது. அப்படி ஒரு மேலையில் ஏறி அப்படி வந்தாச்சு. இது சரி ஓகேன்னு போட்டு அடுத்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போவோமேன்னு சொல்லி நாங்களும் தயாராகிறோம். பாருங்கள் இப்படி இருக்குதுன்னு சொல்லி நல்லா இருக்குதானே. லண்டனில் எங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் போகிறது கஷ்டம். அதால் நாங்கள் இந்த முறை வேல்ஸுக்கு போயிருக்கிறோம். இது வந்து அடுத்தது நீங்கள் அந்த 2வது வாட்டர் ஃபால்ஸ் பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த 3வது வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும். எனக்கு வந்து இறங்கும் போது ஈஸியாக இருந்துச்சு. இறங்கி நீ உற்சாகம் கொண்டு இருந்துச்சு. குயிக்காக இறங்கிட்டேன். இது வந்து ஏறி போகணும். அந்த படியில் நான் ஏறுறது போது நான் வீடியோ எடுக்கலேன்னு சொன்னால் அந்த படி வந்து ரொம்ப கஷ்டம். அது நீங்கள் 2 கையும் ஒரு பேலன்ஸ் பண்ணி பிடிச்சி தான் ஏறணும். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு படியல். அப்போ அதில் ஏறி 5 நிமிஷம் நின்று ஏதோ மூச்சை வாங்கி தான் நாங்கள் ஏறினோம். ஏறி இந்த ஒரு சமமான ஒரு பாதைக்கு வந்துட்டோம். ஆனாலும் எனக்கு அங்கால ஒரு அடி எடுத்து வைக்க என்னோட வந்ததுக்கு ஆக்களுக்குமோ இல்லை எங்களுக்குமோ ஏலாது. அவ்வளவு மூச்சு தள்ளுது. சரி மயங்கி விழுகிற போது அப்படி ஒரு ஏறித்தானே இதுகளை பார்க்கணுமெண்டா ஒன்றும் செய்யலை. ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். சரி ஓகேன்னு நின்று பசி வேறு எங்களுக்கு பசி வரும். உள்ளுக்குள்ளே ஒன்றுமே வாங்கி சாப்பிடவும் இயலாது. ஏன்னு உள்ளுக்குள்ளே ஒரு கடையில் ஒன்று எல்லாமே காட்டு பகுதி தானே. நாங்கள் கொண்டு போனால் நிலக்கடையில் மாங்காய் அதுகளைத்தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம்ன்ட்டு வாழைப்பழம் அதுகளை எடுத்துகிட்டு போனால் அதுகளைத்தான் போக சாப்பிட்டு போவோம். ஏன்னா காலையில் நாங்கள் 9 நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து 1 1:30 அந்த மாதிரி ஆகிட்டு. அப்போ நம்மளுக்கு பசிக்கும் இல்லை. நடந்து போகும்போது இன்னும் பசிக்கும். தண்ணி தான் நாங்கள் போக குடிச்சிட்டு போனது. மற்றபடி ஒன்றும் சாப்பிடல. வந்துச்சு பாருங்கள் இந்த ஏரியா பாருங்க அப்படி ஏறுறோம்னு சொல்லி இப்படியான பாதைகள் ஏறி போகிறது அவ்வளவு கஷ்டமேனா. ஏறுறது தான் கொஞ்சம் பயங்கரம். அந்த இறங்குறது வந்து கொஞ்சம் ஈஸி. ஏன்னா இறங்கி கொஞ்சமாக தன்றது ஏறும்போது படிகளில் காலை வச்சு கஷ்டப்பட்டு தான் ஏறணும். ஒவ்வொரு இடத்துல நின்று இந்த காடுகளை பார்த்து ரொம்ப நேரம் ரிலாக்ஸ் பண்ணி தான் எல்லாருமே போகிறாங்க. நாங்கள் மாத்திரமன்றி எல்லாருமே போகிறாங்க. என்னென்னா இப்போ நான் நினைக்கிறேன் நாங்கள் நடக்கிற டைமே ஒரு 3 hours 4 hours வரும். அப்படி தான் ஒவ்வொரு ஃபால்ஸையும் நாங்கள் பார்த்து போக வேண்டியது. அப்படி தான் போகிறோம். இங்கே பாருங்கள் நாய்களை கொண்டு வராங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாய். அதுவும் ஒரு வித்தியாசமான நாய்கள். நாங்களும் சில நாய்களை பிடிக்கிறதும். ஏன்னா இங்கே நாய்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே அழகாக வீட்டில் வளர்க்குறது தங்களை மாதிரி தான் அவங்க வீட்டில் எப்படி ஒரு மனுஷரை வளர்க்குறாங்களோ அது மாதிரி தான் அவ்வளவு ஆசையாக அந்த நாய்களை வளர்ப்பாங்க. இப்போ எல்லோரும் நடக்கிறாங்களே நாங்களும் நடப்போம்னு அவங்களுக்கு பின்னால் நிறைய கட்டுறோம். ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே ஒரே வேலை அது இதுன்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது ஆசையாக தானே இருக்கும். இங்கே பாருங்கள் கடைசியில் ஏலாது நம்மளுக்கு ஒரு இடத்துல உட்காந்து நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் மாங்காய் சாப்பிட்ற மாதிரிங்க. மாங்காய் வந்து நாங்கள் வாங்கிட்டு போயினோம். அப்போ அதில் ஒன்றும் கத்தி ஒன்றுமே இல்லை கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு. நாங்கள் இதில் பக்கத்துலேருந்து ஒரு மரத்தில் மாங்காயை உடைச்சி தான் நான் இதில் சாப்பிட்றோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு மாங்காய்னா. அந்த பசிக்கு அந்த மாங்காய் சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. அதை சாப்பிடும்போது 2-3 வெள்ளை இனத்து மக்களும் வந்து எங்களோட கதைச்சாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் மாங்காய் கொடுத்துட்டு நாங்கள் ஒரு 10 நிமிஷம் இதில் கொஞ்சம் ஜாலியாக சிரித்து பம்பல் அடித்து போட்டு போனது. என்னென்னா எல்லாட்டு காலும் அப்படியே என்ன சொல்கிறது ரொம்ப இதாக போயிட்டுது. நடக்கிறதுக்கு தைரியம் இல்லாத அளவுக்கு கால் வந்துட்டுது. ஓகே இருந்து தான் ஆகணுமெண்டு இருந்துட்டோம். அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குமெண்டு எங்களுக்கு தெரியாது. சரி நான் சொன்னேன் எனக்கு போதும், இதுக்கு மேலே எனக்கு நடக்க முடியாதுண்டா. இல்லை வாங்கோன்னு சொல்லி எல்லோரும் நாங்களும் சரி ஓகே வந்துட்டோம் இனி இதை ஃபன் பண்ணாட்டி பிறகு என்னன்னு சொல்லி அடுத்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். எல்லாமே இந்த
ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கும் மற்ற வாட்டர் ஃபால்ஸுக்கும் இடையிலான தூரம் வந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அந்த மாதிரியான தூரத்தில் தான் இருக்குது. ஆனால் இந்த 4 வாட்டர் ஃபால்ஸுமே ரொம்ப பிரயோசனமானது. நீங்கள் போய் பார்க்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ்ன்னு தான் சொல்லலாம். எல்லாமே நல்ல வாட்டர் ஃபால்ஸ் தான். இன்னொரு இதில் விஷயம் என்னென்னா, இதில் 2 வாட்டர் ஃபால்ஸும் கொஞ்சம் ஈஸியாக இறங்கி நாங்கள் பார்த்தோம். 3வது வாட்டர் ஃபால்ஸ் தான் ரொம்ப அழகான வாட்டர் ஃபால்ஸ். ஆனால் அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், நீங்கள் இறங்குறது சரியான கஷ்டம். நீங்கள் வார பாதையில் இருந்து அந்த ஃபால்ஸுக்கு இறங்கி போகிறதுக்கு மாத்திரமே ஒரு 10 நிமிஷம் வந்து எடுக்கும். ஏன்னா எல்லாமே படி தான் போட்டுக்கிறாங்க. ஒவ்வொரு படி போட்டு அதில் நீங்கள் நடந்து போனால் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் பெருமை தான். பாருங்கள், 3வது வாட்டர் ஃபால்ஸ் வந்து இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸில் மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ். இதுவும் சரியான ஆபத்தான ஏரியா தான். பாதை என்னன்னு சொன்னால், இது எல்லா இடமே பாறைகள் தான். அந்த பாறை இங்கே பாருங்கள், அந்த பாறை கொஞ்சம் வலிக்கினா சரி கீழே தான் விழுந்து போய் அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியும். அந்தளவுக்கு ஒரு சரியான பாதுகாப்பற்ற ஒரு இதுதான். ஆனால் எல்லா சனமும் தாங்கள் வந்ததை தாண்டி இதில் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. நாங்கள் முதல் போக மாட்டோம்னு சொல்லித்தான் இருந்தது. எனக்கு போக பிடிக்கல. ஏன்னா இந்த இதுக்குள்ளே போய் நாங்கள் விழுந்து போயிட்டு அங்கால தூக்கிட்டு போகிறதெல்லாம் கஷ்டமேன்னு சொல்லி. ஆனால் பிறகு என்ன செய்கிற மனம் கேட்கல, எல்லோரும் போகிறாங்களேன்னுட்டு நாங்களும் போனோம். இந்த நடுவால் நீங்கள் பார்க்க சும்மா ஆழம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் நடுவில் சரியான ஆழம். அதோடு நீங்கள் கால் வைக்க இயலாது. அவ்வளோ குளிர், அவ்வளவு தண்ணி வந்து அப்படியே ஜில்லுன்னு சொல்லி அதுக்குள்ளே நீங்கள் நடந்து போக இயலாது. இந்த சைட்டால் இருக்கிற பகுதியால் தான் நீங்கள் வந்து நடந்து போகலாம். இப்போ நாங்கள் இங்கே பாருங்கள், இப்போ சைட்டால் நடந்து போகிறோம். எல்லோரும் லைனில் நிற்கிறாங்க. ஒரு ஆள் தட்டினா சரி, மற்ற ஆளுடைய கதை சரி. அந்த மாதிரி நாங்கள் சேஃபாக போக வேண்டியது தான் இந்த ஏரியாவுக்கு. இப்போ நாங்கள் இப்போ வந்து இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே இப்போ வெளியில் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு நாங்கள் பாருங்கள் ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறோம், போவோமா விடுவோமான்னு சொல்லி. ஓகே, எல்லோரும் தானே போகிறாங்க, நம்மளும் போவோமேன்னு சொல்லி இந்த சைட்டால் நாங்கள் இப்போ ட்ரை பண்ணுறோம் போகிறதுக்கு. இந்த பாருங்கள், எல்லோரும் போகும்போது நாங்களும் லைனாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து அந்த ஃபால்ஸுன்ற தண்ணி வந்து அப்படியே வந்து எங்கள் மேலே அப்படியே பாயுது. என்னென்னு சொன்னால், அங்கே ஆனால் அந்த தண்ணி பறக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் ஈஸியாக பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் அந்த ஃபால்ஸுக்குள்ளேயே நாங்கள் போயிட்டோம். அந்த தண்ணி வார அந்த ஏரியாவுக்குள்ளேயே போயிட்டோம். அங்கெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக வந்து நனைஞ்சிட்டோம். தண்ணி வந்து ஃபுல் சட்டை எல்லாத்தையும் நினச்சி அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஃபுல் தண்ணி தான். அப்படி நனைஞ்சு போயிட்டு உள்ளுக்குள்ளே நின்று ஒரு கட்டத்தில் எங்களுக்கு கேமரா பிடிக்கலாம் போயிட்டேன்னு சொன்னால், தண்ணி கேமராக்குள்ளேலாம் போயிட்டேன். அவ்வளோ போஸ் அந்த தண்ணி வாரது. புழுகை இருந்தோன்னா போனோன்னு ஒரு புழுகம், ஐயோ நாங்களும் சாதிச்சிட்டோமேன்னு சொல்லி. ஏன்னா உள்ளுக்குள்ளே போய் பார்க்க ஒரு வித்தியாசமான அழகு. இப்போ பாருங்கள், நாங்கள் அந்த வாட்டர் ஃபால்ஸுக்குள்ளே நிற்கிறோம். அப்போ அங்கால தண்ணி கொட்டுது, இங்கே உள்ளே நாங்கள் நிற்கிறோம். இந்த அழகாக எடுத்துருக்கிறோம். ஏன்னா மற்ற வாக்கில் எடுக்க முடியல. இப்போ போய் நின்று அதில் கொஞ்சம் நாங்கள் தான் பெரிய ஆக்கலன்னு சொல்லி நாங்கள் பெரிய அந்த டைமில் அதில் ஹீரோ மாதிரி எங்களுக்கு ஒரு நினைப்பு. நாங்களும் கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக இருந்து போட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியும். ஏன்னா தண்ணி ஃபுல்லாக வந்து எங்கள் மேலே அப்படியே பாஞ்சிட்டு இருந்தது. தண்ணி எல்லாம் வந்து நனைஞ்சிட்டோம். கொஞ்சம் ஜாலி உண்மையாக போனதுக்கு இந்த ஃபோட்டோ ஃபால்ஸ் வந்து நல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஏறுறது மட்டும்தான் கஷ்டம். மற்றபடி அந்த வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப வேர்த்தானது தான். நீங்கள் போய் சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லோரும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் மேலே நிற்க முடியலைன்னா எல்லா சுற்றுலா பயணிகளுக்கு நாங்கள் வழி விடணும் தானே, அவங்களும் போகணுமேன்னு சொல்லிவிட்டு நான் ஒருத்தர் வார அளவுக்கு தான் அதில் பாதை இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் நேரத்தால் கீழே இறங்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நாங்கள் உள்ளுக்கு இருந்து எடுக்கிறோம். அந்த ஃபால்ஸை பாருங்கள். இது நாங்கள் நிற்கிற அந்த ஒரு சின்ன ஏரியா தான், அதுக்கால ஃபால்ஸ் விழுகுது. இது வந்து அந்த பாறை, அந்த மலைப்பாறை தான் இது. அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், சரி வீட்டை அங்கே அந்த ஏறுறதெல்லாம் நான் எடுக்கல. என்னென்னா அது ரொம்ப கஷ்டம். எனக்கு வாமிட்டிங் வர தொடங்கிட்டேன். என்னென்னு சொன்னால், அது ஏறி வெயிலும் அதுவும் அப்போ ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, இதெல்லாம் அந்த நாங்கள் வார பாதைகளில் வந்து இந்த செம்மறி ஆடுகள் மாடு எல்லாம் வந்து இங்கே பண்ணை செய்கிறவங்க வளர்க்குறது தான். அப்போ அதுகளையும் சும்மா நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு அதுகளோடையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே நடந்து போகிறோம். நடந்து வாரதை பார்த்தா இப்போ நாங்கள் 4வது வாட்டர் ஃபால்ஸ் போகல. எங்களால் அதுக்கு முஞ்சி ஏலாது. ஓகே, என்ன மூண்டு பார்த்துட்டோம் தானே, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமேன்னு சொல்லி வந்துட்டோம். வந்த இதில் நாங்கள் அந்த பாதையை மறந்துட்டோம். இந்த வாட்டர் ஃபால்ஸோட பாதையை மறந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் இன்னொரு ஆக்கள்கிட்ட சுற்றுலா பயணிகள்கிட்ட
கேட்டு ஒரு மாதிரி நாங்கள் எங்கள் கார் பார்க்கிங்கு வந்து பேருந்து கார் எடுத்துக்கொண்டு நாங்கள் இப்போ நாங்கள் இருக்கிற ஹோட்டலை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இது ஒரு பிரயோசனமான ஒரு எங்களுக்குண்டே கிடைச்ச ஒரு பயணம்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் சந்தர்ப்பம் கிடைக்கும் பட்சத்தில் எல்லாரும் போய் இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, நீங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கிறீங்களன்னு நம்புகிறேன். நன்றி.